பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை திறமையாளர்களை அடையாளம் காண்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி வருகின்றோம். இந்த ஆண்டுக்கான மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் சென்னை உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்று வருகின்றது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை இன்றைய தினம் நேரில் நான் ஆய்வு செய்திருக்கின்றேன். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2024 ஆண்டு இந்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு ரூபாய் 83 கோடியே 37 லட்சத்தை ஒதுக்க நம்முடைய முதலமைச்சர்கள் உத்தரவிட்டிருந்தாங்க. போன வருஷத்தை விட அதிகப்படுத்தி உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த ஆண்டுக்கான பரிசு தொகை மட்டுமே வெறும் 37 கோடி ரூபாயாக 32 கோடி ரூபாயாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சென்ற வருடம் இந்த முதலமைச்சர் கோப்பை போட்டியில் தமிழ்நாடு முழுக்க இருந்து 5 லட்சம் பேர் விண்ணப்பித்து அதில் பங்கு பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் 12 லட்சம் வீரர்கள் இந்த போட்டிகளில் பங்கேற்று விண்ணப்பித்து இதில் விளையாண்டுட்டு வராங்க. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என 5 கேட்டகரிஸில் 36 வகையான விளையாட்டுப் போட்டிகளில் இதில் நடைபெற்று வருகின்றது. 15 நாட்கள் நடத்தப்பட்ட மாவட்ட மற்றும் மண்டல அளவிலான போட்டிகளில் 10,000க்கும் மேற்பட்ட போட்டி நடுவர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் இதர ஊழியர்கள், சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் பங்கேற்றிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து மாநில அளவிலான போட்டிகள் கடந்த 4ஆம் தேதி தொடங்கியது. இதில் 32,700 வீரர்கள் பங்கேற்று விளையாண்டுட்டு வராங்க. சென்னை, செங்கல்பட்டு, மதுரை, கோவை, திருச்சி ஆகிய இடங்களிலும் அவை தவிர்த்து 19 வெவ்வேறு இடங்களிலும் 21 நாட்களுக்கு இந்த இறுதிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், பயிற்சியாளர்கள் மற்றும் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் அந்தந்த மாவட்டங்களிலிருந்து போட்டிகள் நடைபெறும் நகரங்களுக்கு சென்று வர போக்குவரத்து வசதிகள் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு 1,150க்கும் மேற்பட்ட ஹோட்டல்களில் போதுமான வசதியான தங்குமிடத்திற்கு அந்த உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து விளையாட்டு வீராங்கனைகள், பயிற்சியாளர்கள் மற்றும் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸுக்கு தரமான உணவும் வழங்கப்பட்டு வருகின்றது. தினமும் 3 வேளை உணவு வழங்கப்படுவதுடன் காலை மற்றும் மாலை இடைவேளைகளில் ஸ்நாக்ஸ், சிற்றுண்டிகளின் வழங்கப்படுகின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநில அளவில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு வருகின்ற 24ஆம் தேதி அன்று பரிசு மற்றும் கேடயங்கள் மற்றும் சர்டிஃபிகேட்ஸ், சான்றிதழ்களையும் வழங்க இருக்கின்றார். இப்போட்டிகளில் பங்கேற்கும் இளம் திறமையாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதே முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளுடைய முக்கிய நோக்கமாகும். இந்திய துணைக்கண்டத்தின் விளையாட்டுத்துறை தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்க அனைவரும் அயராது உழைப்போம். வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இல்லை, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். மழையினால் பாதிக்கக்கூடாது. அப்படி பாதிக்கப்பட்டாலும் இன்னும் 1 நாள் 2 நாள் எக்ஸ்ட்ரா நடத்தி விளையாட்டு போட்டிகளை சிறப்பாக முடிச்சிடும். கடந்த 3 மாதங்களாகவே தொடர்ந்து கிட்டத்தட்ட 5 ஆய்வுக் கூட்டங்களை நடத்தியிருக்கோம். நான், நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், அனைத்து மூத்த அமைச்சர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், சில மாமன்ற உறுப்பினர்கள்லாம் வச்சு தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கைகள்லாம் ஒவ்வொன்றா நிறைவேற்றப்பட்டிருக்கு. சில கோரிக்கைகள் வச்சாங்கலாம் அதிகாரிகள்கிட்ட சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் உடனே செஞ்சு கொடுங்க, அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்கன்னு உடனே சொல்லியிருக்கோம். 1 வாரத்துக்கு முன்பு முதலமைச்சர் தலைமையில் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடந்தது. இன்று காலை ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்பு மீண்டும் முதலமைச்சர், அப்புறம் தலைமைச் செயலாளர், மூத்த அதிகாரிகள் தலைமையில் மீண்டும் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. எனவே இந்த முறை கண்டிப்பாக மழையை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு மக்களும் எதிர்கொள்வோம், வெற்றிகரமாக எதிர்கொள்வோம் என்று நம்பிக்கை இருக்குது. நன்றி.